ஜப்பானில் விளம்பர பலகையில் உள்ள ஒரு 3D பூனையை மக்கள் அனைவரும் ஆவென பார்த்து செல்கின்றனர். வாடிக்கையாளர்களை கவர வணிக வளாகங்களில் அதன் உரிமையாளர்கள் வித்தியாசமாக ஏதேனும் ஒன்றை செய்வது வழக்கம். அப்போதுதான் மக்கள் கூட்டம் பெருகும், வியாபாரம் சூடுபிடிக்கும் என நினைக்கின்றனர். அந்த வகையில் ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் உள்ள வணிக வளாகத்தின் விளம்பர பலகையில் 3D பூனை ஒன்று குறுகுறுவென எட்டி பார்ப்பது போல வைக்கப்பட்டுள்ளது. 665 சதுர அடி பரப்பளவில் உள்ள 4K திரையில் இந்த பூனை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பூனையை பார்க்கும் வாடிக்கையாளர்கள் பலரும் அட இது உயிரோட உள்ள பூனை இல்லையா என கேள்வி எழுப்புகின்றனர். இந்த 3D பூனையை பார்க்கும் நமக்கே ஒரு கணம் அது உயிரோட உள்ள பூனைதான் என என்ன தோன்றுகிறது என்பதே உண்மை.